ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஒரு சூப்பரான ஏர்னிங் ஆப் பற்றி தான் சொல்ல போகிறேன். இந்த ஆப்பில் நீங்கள் மினிமம் 300 ருபீஸ் வித்ட்ராவல் பண்ணலாம். அதுவும் உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கே டைரெக்டாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க அண்ட் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இது மாதிரியான ஏர்னிங் ஆப்ஸ் பற்றின வீடியோஸ் வேணும்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் எஸ்ன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க லிங்க்கை டச் பண்ணி போனீங்கன்னா இந்த பேஜுக்கு வருவீங்க. இதில் உங்களோட மொபைல் நம்பர் அண்ட் 6 to 8 டிஜிட் பாஸ்வேர்டு, அப்புறம் அவங்க கொடுத்துருக்க கிராஃபிக் நம்பர் அண்ட் அவங்களோட வெரிஃபிகேஷன் கோடு இதெல்லாம் டைப் பண்ணி நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிடுங்க. ரெஜிஸ்டர் பண்ணதுக்கப்புறம் உங்கள் ஹோம் பேஜ் இப்படி தான் இருக்கும். இதில் நான் கம்ப்ளீட் பண்ண டாஸ்க் இதெல்லாம் நமக்கு டெய்லி டாஸ்க் கொடுப்பாங்க. அதில் 1 டேக்கு எனக்கு கொடுத்த டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். என்னோடய பேலன்ஸ் அமௌண்ட் மேலே இருக்குது பார்த்துக்கோங்க. இதில் நம்ம 300 ருபீஸ் கிட்ட வந்ததும் 300 ருபீஸ் நம்ம வித்ட்ராவல் பண்ணிக்கலாம். டேரெக்டாக பேங்க்குக்கே, அதாவது பேங்க் அக்கௌண்ட்கே டேரெக்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அண்ட் நம்ம எப்படிலாம் அதில் ஏர்ன் பண்ணலாம்ன்றதை நான் சொல்கிறேன். இதில் கொடுத்துருக்க ப்ரமோஷன்ற ஆப்ஷனுக்குள்ளே போனீங்கன்னா ஒரு லிங்க் இருக்கும். அந்த லிங்க்கை காப்பி பண்ணி ஃப்ரெண்ட்ஸ்க்கு ரெஃபர் பண்ணால் அதுலேயும் ஒரு அமௌண்ட்டு வரும். இப்படி நீங்கள் ஏர்ன் பண்ணலாம் இந்த ஆப்பில். இப்போது இதில் எப்படி வித்ட்ராவல் பண்ணுறதுன்னா, மைன்ன்ற ஆப்ஷனுக்குள்ளே போனீங்கன்னா இப்படி பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் கேட்கும். அக்கௌண்ட் நம்பர், ஐஎஃப்எஸ்சி கோடு இதெல்லாம் நீங்கள் கொடுத்துட்டிங்கன்னா நம்ம அமௌண்ட்டை டேரெக்டாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நீங்கள் உங்களோட அமௌண்ட் 300 கிட்ட வந்ததும், அதாவது 370 350 இப்படி வந்ததும், அந்த டேக்ஸ்லாம் போக நமக்கு 300 வரும். அப்படி வந்ததும் நம்ம வித்ட்ரா பண்ணிக்கலாம்.